இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மரவள்ளிக்கிழங்கு 1/2 kg, ரைஸ் வந்து இந்த கிளாஸ்னால் 3 கிளாஸ் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து துவரம்பருப்பு, உளுந்து, துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையுமே 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே ரைஸ் எப்படி ஊற வைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த மிளகாவையும் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் இது ரைஸ் கூட நல்லா ஈஸியாக கிரைண்ட் ஆகும். அது கூடவே வந்து சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மஞ்சள் 1 டீஸ்பூன், சால்ட் தேவையான அளவு, கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டில் நம்ம மாவு அரைச்சிட்டு அது கூட சேர்ந்து சுட போகிறோம். ஆனியன் வந்து 3 எடுத்திருக்கேன். அது கூடவே பெருங்காயம் எடுக்கிறோம். இந்த பெருங்காயம் ஜீரகம்லாம் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னாக்கா மரவள்ளிக்கிழங்குல வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அது வந்து ஈஸியாக நைட்டில் வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆகாது. அதனால் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கிழங்கை வந்து இப்போ நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கூட வந்து என்னென்ன சேர்த்து அரைக்கலான்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் ஒரே டைமில் அரைக்க முடியாதுன்றதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். இது கூட ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த வரமிளகா, நான் இன்றைக்கி வந்து 5 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் வரமிளகா எடுத்துக்கலாம். இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சொன்னேன் இல்லையா, சோம்பு, அதுக்கப்புறமா வந்து சீரகம், சால்ட். இது இப்போ நம்ம வந்து அரைச்சி மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கிழங்கு தோசைக்கு தேவையான மாவு வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இது கூட வந்து பெருங்காயம், 1 சிட்டிகை பெருங்காயம், நறுக்கின வெங்காயம், மஞ்சள் பொடி, கருவேப்பிலை வந்து நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்மெல் அதிகமாகும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசையாக சுட்டு எடுத்துடலாம். இட்லி, தோசை இந்த மாதிரி நார்மலான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் கொடுக்குறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இப்போ வந்து தோசை தவா ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் செவரணும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இந்த பக்கம் திருப்பி போட்டுடலாம்.
வந்து கரெக்டாக நல்லா சாரி வந்திருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதை எடுத்துடலாம். இப்போ சுவையான மரவள்ளிக்கிழங்கு தோசை தயாராகிடுச்சு. இது கூட வந்து நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி சாம்பார் கொடுத்துருக்கேன். இந்த தோசையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் வியூஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா வில்லேஜ் சிம்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.